மேனிஃபெஸ்ட் பண்ணால் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது உண்மைதான் போல். நேற்று எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் அம்மா மழை பெய்யுது, நாளைக்கு ஸ்கூல் லீவு அப்படின்ட்டு எல்லாம் கத்திட்டு கிடந்துச்சுங்க. நான் சொன்னேன் ஸ்கூல்லாம் லீவ்லாம் விட மாட்டாங்க, காலைல ஸ்கூல் இருக்கும், நீங்களாம் நம்பிட்டு இருக்காதீங்க அப்படின்ட்டு. ஆனால் காலைல பார்த்தா நிஜமாவே ஸ்கூல் லீவ் விட்டாங்க. என்ன இதில் ஒரு கொடுமைனா, எனக்கு 7:45 தான் தெரியும் ஸ்கூல் லீவுன்ட்டு. மெசேஜ் ஸ்கூல்லேருந்து அப்போ தான் வந்துச்சு. 6:30க்கெலாம் எந்திரிச்சு எப்பயும் போல் சமைச்சு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் மெசேஜ் வருது ஸ்கூல் லீவுன்ட்டு. முன்னாடியே தெரிஞ்சது நல்லா தூங்கி எந்திரிச்சிருப்பேன் 12 மணி வரைக்கும். நல்லா மழைக்கும் அதுக்கும் எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சேன். கடைசியில் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. சரி, பிள்ளைங்க ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷம். நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது அப்படி தானே, மழை பெஞ்சா நியூஸை போட்டு உட்காந்துருது, ஸ்கூல் லீவுன்னு வருதான்னு பார்த்துட்டு ஃப்ளாஷ் நியூஸை. இப்போ நம்ம பண்ணதை நம்ம பிள்ளைங்க பண்ணுதுங்க, சிரிப்பாக தான் இருக்குது. என்ஜாய் பண்ணுங்க திருச்சி குழந்தைகளே. எந்தெந்த ஊரில் லீவோ எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. வீட்டில் சேஃபாக பண்ணாதீங்க, அம்மா அப்பாவை தொல்லை பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்க.